அனைவருக்கும் நமஸ்காரம். திருவாசகம் திருவெம்பாவை திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்துனம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். இந்த பதிகத்தின் பொருளை பார்க்கலாமா? அம்பிகையின் மேனி நிறத்தை உடைய குவளை மலர்களும் சிவபெருமானின் மேனி நிறத்தை உடைய தாமரை மலர்களும் நிரம்பியதாக இந்த தடாகம் விளங்குகிறது. அழகிய பறவைகள் மங்கள ஓசை எழுப்புகின்றன. அவை உமையம்மையின் கை வளையல் ஓசைகளைப் போல் உள்ளது. ஆங்காங்கே பாம்புகள் நெளிந்தோடுகின்றன. அவை பெருமானின் திருமேனியில் தவழும் பாம்புகளை நினைவூட்டுகிறது. ஆஸ்திகர்கள் இங்கே குழுமி பக்தியுடன் புனித நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கின்றனர். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இந்த தடாகமே அர்த்த நாரீஸ்வர வடிவமாக சிவசக்தி ஸ்வரூபமாக காட்சியளிக்கிறது. இத்தகைய குளத்தில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நீராடுவோம். நமது சங்கு வளையல்களும் கால் சிலம்புகளும் சேர்ந்து ஒளிக்கட்டும். பக்தியினால் நமது நெஞ்சம் பூரிப்படையட்டும். புனிதமான நமது நினைவுகளால் இந்த பொய்கையின் புனிதத்தன்மை மேன்மேலும் விருத்தியாகட்டும் என்று அந்த தாமரை பூங்குளத்தில் குளித்து நீராட அழைக்கின்றனர் பெண்கள். எம்பெருமான் நாம் பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன். அவன் பரிபூரண ஆனந்தன். இவ்வாறு நாம் பார்க்கும் பொருட்கள் அனைத்தையும் அவன் ஸ்வரூபமாகவே பார்க்க பழகிவிட்டால் பரிபூரண ஆனந்தத்தில் திளைத்து நிற்கலாம். ஒரு குளமானது தன்னை தேடி வந்தவர்களின் அழுக்குகளை நீக்கி களைவது போல இறைவனும் தன்னை எண்ணி இறைஞ்சி நிற்பவரின் ஆணவம் மற்றும் பாவ அழுக்குகளை நீக்குகிறான். இன்னொரு முறை இந்த பதிகத்தை பார்க்கலாமா? பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்துனம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமக் சிவாய. திருச்சிற்றம்பலம்.